வணக்கம். இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ண போகிறேன். அதுவும் மஞ்சள் பூசணிக்காயை வச்சு ஒரு அடை தாங்க பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். புழுங்கல் அரிசி இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன். இப்போ புழுங்கல் அரிசி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அரிசியை இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். மாவு அரைச்சாச்சு பாருங்கள். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சாலே போதும். இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் பூசணிக்காய் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கலாங்க. நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாவு அரைக்கும் போது உப்பு சேர்க்கலை. இப்போ பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன். நான் 1/4 கிலோ பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா துருவிக்கிட்டேன். ஒரு பீஸில் தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு கொத்தமல்லி. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக அது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்போ பரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டெய்லி இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. மஞ்சள் பூசணிக்காயில் இரும்பு சத்து கால்சியம் எல்லாம் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல்